தூக்கத்தில் குரட்டை ஏற்படுவதற்கு ஒரு முக்கிய காரணம் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா அப்படின்ற பிரச்சனை தாங்க. இந்த பாதிப்புனால வெளிநாடுகள்ல பல பேர்த்துக்கு டைவர்ஸ் கூட ஏற்பட்டிருக்குங்க. முன்பெல்லாம் இதற்கான நிரந்தர தீர்வு அப்படின்னா சர்ஜரி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா 2024 டிசம்பர்ல அமெரிக்காவில் FDA அமைப்பு இதற்கான முதல் மருந்துக்கு அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. அதன் பெயர் டிர்செப்படைட் அப்படின்ற இன்ஜெக்ஷன் தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மருந்தை சர்க்கரை நோய் இருப்பவங்களுக்கு சர்க்கரையின் அளவை குறைப்பதற்காக தான் 2022 அப்ரூவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இதனால நிறைய பேர்த்துக்கு நல்ல வெயிட் லாஸ் ஏற்பட்டதுனால வெயிட் லாஸ்க்கான மருந்தாவும் 2023 அப்ரூவல் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம இது இந்த அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா பிரச்சனை இருப்பவங்களுக்கு தூக்கத்துல அந்த பிரீத்திங் நின்னு போறதையும் இது கம்மியாக்குது அப்படின்றதுனால 2024 இதற்கும் இதை அப்ரூவல் பண்ணியிருக்காங்க.